தாத்தா பார்த்திபனுக்கு வயது 87. நீண்ட நாட்களாக பட்டாளத்தில் பணி செய்துவிட்டு ஓய்வு பெற்றிருக்கும் காலங்களில் அவ்வப்பொழுது உறவினர்கள் வீட்டிற்கு போய் தங்குவது அவருடைய வழக்கம். இப்பொழுது அவருடைய தம்பி மகன் வீட்டில் சுமார் 1 மாத காலம் ஓய்வாக வந்து தங்கியிருந்தார். இந்த வீடு ஒரு மலை அடிவாரத்தில் இருந்தது. அதன் அருகில் ஒரு அழகான ஏரியும் அமைந்திருந்தது. ஏரியை சுற்றி ஒரு வகை பெரிய மரங்கள் அடர்த்தியாக உயரமாக வளர்ந்து இருந்தன. இதனை பார்த்த தாத்தா பார்த்திபனுக்கு இதைப்போல தன்னுடைய ஊரிலும் மரங்கள் வைக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. அப்பொழுதுதான் அந்த எல்லா மரங்களின் அடியிலும் சிறு சிறு மரக்கன்றுகள் இருப்பதைக் கண்டார். கையில் கிடைத்த ஒரு குச்சியை கொண்டு சுமார் 20 மரக்கன்றுகளை தோண்டி எடுத்து அருகில் கிடந்த ஒரு அட்டைப்பெட்டியில் வைத்து வீட்டிற்கு கொண்டு வந்தார். அதை பார்த்த அவருடைய தம்பி மகனும் அவருடைய மனைவியும் அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். இந்த மரக்கன்றுகளை எல்லாம் நீங்கள் கொண்டு போய் நட்டினாலும் இது வளர்ந்து உயர்ந்த மரமாவதற்கு எத்தனையோ ஆண்டு காலமாகுமே. இதனால் உங்களுக்கு எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. இதையெல்லாம் நீங்கள் தூக்கி கொண்டு போகப் போகிறீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு தாத்தா, ஆம், உண்மைதான். இந்த மரங்கள் எல்லாம் வளர்ந்து பெரியவைகளாக 100 ஆண்டுகளாகலாம். அதன் நிழலில் நான் ஒரு காலம் உட்கார முடியாது. ஆனால் நான் உயிரோடு இருக்கும் இந்த காலத்தில் இவைகளை நம்மூர் குளக்கரைகளிலும் நட்டினால் எனக்கு பின்னால் வரப்போகிற எத்தனையோ பேர் அந்த நிழலை அனுபவிக்கலாமே. இப்படி நினைக்கும் பொழுது என் மனதில் ஒரு பெரிய திருப்தி ஏற்படுகிறது என்று மன உறுதியோடு கூறினார் பெரியவர். நாமும் நம் காலத்திற்கு பின் வருபவர்கள் வாழ்க்கையிலும் பயன் கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய திட்டமிடுவோமா? உன் ஆகாரத்தை தண்ணீரின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின் அதன் பலனை காண்பா என்றும், நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான் என்றும் வேதம் நமக்கு கூறுகிறதல்லவா?